ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கட் ஆயிடுச்சு. பாருங்கள், ஒயரில் கனெக்ஷன்லாம் பண்ணிட்டேன், போல்ட்டெல்லாம் போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ அந்த கிரைண்டர் ஓடும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. கிரைண்டர் நல்லா ஓடுது. கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். மெயின் போட்டாச்சு, கிரைண்டர் ஓடுது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. நல்லா கிரைண்டர் ஓடுது, பக்காவாக ஓடிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், அடுத்தடுத்த செட்டிங்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கீழ்பாடியில் வந்து 4 ஹோல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி 6-7 ஹோல்ஸ் இருக்குது. போல்ட்டு போட்டு டைட் பண்ணணும். இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு பேக் சைடு திருப்பி வச்சு மாட்டுறதா வேலை முடிஞ்சுது. வேலை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கிரைண்டர் ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கிரைண்டர் ஓடுது. இது கழட்டி மாட்டி இது பண்ணுறது, கிரைண்டரை மாட்டி கழட்டி யூஸ் பண்ணுற டைப்பு. இதை போட்டு அழுத்தி விட்டால் கிளிப் லாக் ஆகிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஆறுபடை பலாட்டிக்கல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ வாட்சிங் மை வீடியோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடை பலாட்டிகள் சந்தோஷ் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா அது ஒரு கிரைண்டரு மோட்ரு காயில் போயிடுச்சு. மோட்ரு காயில் கட்டி பாடி ஃபிட்டிங் பண்ணி கொண்டு வந்துட்டேன். பாடி ஃபிட்டிங் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த கிரைண்டரை ஃபிட் பண்ணுறதா வேலை. பார்த்திங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக ஓடுது. இப்போ பார்த்திங்கன்னா 4 சைடு 2 சைடு 2 போல்ட் இருக்கும். இந்த போல்ட்டை டைட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடில் 2 போல்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு கையில் டைட் பண்ணுங்கள். அப்புறம் 10ஆம் நம்பர் ஸ்பேனர் போட்டு திருப்பிங்கன்னா டைட் ஆகிடும். இது மோட்ரு காயில் போயிடுச்சு. கெப்பாசிட்டர் சேர்ந்து வெடிச்சிருச்சு. கெப்பாசிட்டர் காயில் செட்டாக மாற்றிட்டேன். இது ஃபிட்டிங் பண்ணியாச்சு. இப்போ பெல்ட்டு போடணும்.